வெல்கம் டு ஸ்வீட்டி கிச்சன் பொதக்குடி. கோல்ட் அண்ட் காஃப் நாட்டு மருந்து கஷாயம் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு பெரிய துண்டும் ஒரு சின்ன துண்டும் எடுத்து வச்சுருக்கேன். சித்திரத்தை ஒரு சின்ன துண்டு, மிளகு அரை டேபிள் ஸ்பூன், வால் மிளகு ஒரு 10 பீஸ், இது ரொம்ப காரமாக இருக்கும். நாட்டு சர்க்கரை 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் உரலில் இடிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உரலில் இடித்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் இடிச்சுக்கோங்க. காய வச்சு இடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா தூளாக வரும். சுக்கு சித்திரத்தையெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வால்மிளகு கூட நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மற்றதெல்லாம் நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்கள் தான். பண்ணிவிட்டு சில்வர் பாத்திரத்தில் 2.5 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். வாட்டர் லைட்டாக கொதித்ததும் சித்திரத்தை ஆட் பண்ணுறேன், சுக்கை ஆட் பண்ணுறேன், கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன், மிளகு ஆட் பண்ணுறேன், வால் மிளகு ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இது நல்லா கொதித்து 1.5 கிளாஸ் ஆகட்டும். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். பனங்கற்கண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அரை டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணுறேன். பண்ணுறதுனால வறட்டு இருமலை ரெடியூஸ் பண்ணும். வாய்ப்புண் தொண்டை புண்ணெலாம் குணமாகும். நீங்கள் 1 வீக் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா காஃப் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.